வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிக்கன் ஃப்ரை. அதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 3½ ஸ்பூன் மல்லித்தூள். எப்போவுமே நம்ம நான்வெஜ்ஜுக்கு மிளகாய் தூளை விட தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கணுங்க. அதனால் 3½ ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதில் இஞ்சி, பூண்டு, மல்லிக்கீரை, புதினா கீரை, கருவேப்பிலை இந்த 5ஐயும் சேர்த்து அடித்து நான் ஒரு விழுதாக எடுத்து வச்சுருக்கிறேன். ரெடி பண்ணி சிறிதளவு உப்பு, ஒரு நாட்டுக்கோழி முட்டை. இதை நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போது மல்லிப்பொடி சேர்க்குறேன். மஞ்சள், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி தான், 2 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. அப்படின்னா தான் அந்த சிக்கன்லலாம் நல்லா ஒட்டி பிடிக்கும். பேஸ்ட் அப்படியே ஊற்றிக்கலாம். எல்லாமே தெளிவு தான். சிறிதளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ உப்பு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு எக்கு, இது உள்ளத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இவ்வளவும் 1 கிலோ இறைச்சிக்கிங்க. 1 கிலோ இறைச்சி எடுத்து இது நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழி எடுத்துருக்குறோம். பிராய்லரை விட நாட்டுக்கோழி தான் ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழியை எடுங்க, வீட்டில் வளர்த்த கோழி. இது எல்லாமே ஒரு அரை மணிக்கு மேலேயே நம்ம ஊற வச்சுக்கணும். ஊற வச்சா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்படி நிறைய மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெயிலில் வச்சு ஊற வைப்போம். வாங்க எப்படி நல்லா வெயிலில் வைக்கலான்னு பார்ப்போம். நல்ல வெயில் அடிக்குதுங்க. இதில் இது போல் இருக்கட்டு. இப்போ 15 மினிட்ஸ் கழித்து இதை மாற்றி போடணும். இது 2 பக்கமும் மாற்றி போட்டு காய வச்சு எடுத்தாச்சிங்க. எண்ணெய் இதை ஃப்ரை பண்ணி ஊற்றிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் மாற்றி போட்டுக்கலாம். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பக்கமும் மாற்றிக்கலாம். இப்போது 2 பக்கமும் நல்லா மாற்றி போட்டாச்சுங்க. நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் எடுத்துட வேண்டியதாங்க. எல்லாத்தையும் எடுத்துடலாம். நாங்கள் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலாங்க. ஆனாலும் நல்லா சூப்பரான ஒரு லுக் இருக்குது. இது லுக் மட்டும் இல்லைங்க, இதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலாக தான் இருந்துச்சு. இதுபோல் நீங்களும் செய்து அசத்துங்க. இது தொடர்ந்து என்னுடைய சமையல் வீடியோக்களை மேலும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.